மக்களே, கம்ப்யூட்டராக இருந்தாலும் சரி, மொபைலாக இருந்தாலும் சரி, எதில் நீங்கள் சேனலை ஸ்டார்ட் பண்ணாலும் யூடியூப் ஸ்டுடியோங்கிற பேஜுக்கு போனால் தான் நம்மளால் சேனல் செட்டிங்ஸ் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண முடியும். அந்த யூடியூப் ஸ்டுடியோக்கு ஒரு மொபைலை யூஸ் பண்ணி எப்படி நம்ம போகிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த எபிசோட் யூடியூப் ஸ்டுடியோக்கு போய்க்கோங்கன்னு சொன்னாலே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் க்ரோம் ஆப்பை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. www.youtube.com அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. யூடியூபோட ஹோம் பேஜ் எனக்கு ஓப்பன் ஆயிரும். டாப் ரைட் கார்னரில் இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும். அதை ஜஸ்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது பிசியில் நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணோன்னா எப்படி அந்த ஹோம் பேஜ் வருமோ அதே மாதிரியே இப்போது வந்துருச்சு. டாப் ரைட்டில் பார்த்தீங்கன்னா சைன்இன் அப்படின்னு இருக்கும். எந்த இமெயில் ஐடியில் நீங்கள் சேனலில் ஓப்பன் பண்ணீங்களோ அந்த இமெயில் ஐடியை போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா டாப் ரைட்டில், அதை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் தேர்ட் ஆப்ஷன் யூடியூப் ஸ்டுடியோன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.